ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஆர்கனைசிங் வீடியோஸில் என்ன பார்க்க போகிறோன்னா, நான் ஃப்ரிட்ஜில் வந்து இந்த கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகா, இஞ்சி அதெல்லாம் எப்படி வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்றத வந்து உங்களுக்கு காட்ட போகிறேன். இங்கே பாருங்கள், நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா, இது வந்து ஒரு 10 days பேக் வாங்கின கருவேப்பிலை தான் இது. பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக க்ரீனாக இருக்குது பாருங்கள். 10 days முன்னாடி வாங்கின மாதிரியே இல்லை. நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, இதில் டிஷ்யூ பேப்பர் லைன் பண்ணியிருக்கேன். எப்போல்லாம் இந்த மாதிரி ஈரம் தெரியுதோ அந்த மாதிரி டைமில் இந்த டிஷ்யூ பேப்பரை எடுத்துகிட்டு நான் புது டிஷ்யூ பேப்பரை இதில் மாற்றிடுவேன். அப்படி செய்யும்போது நம்மளுக்கு இந்த கருவேப்பிலை வந்து ஃப்ரெஷ்ஷாகவே எத்தனை நாள் வேணால் அப்படியே இருக்கும். இந்த மாதிரி காஞ்சி போனது, அப்புறம் பழுத்து போன மாதிரி இருக்கிறதெல்லாம் தூக்கி போட்டுட்டு திரும்பியும் அதே மாதிரி டிஷ்யூ பேப்பர் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சோம்னா எத்தனை நாள் ஆனாலும் நம்மளுக்கு இந்த கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினாவும் பாருங்கள் அதே மாதிரி தான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். எப்போல்லாம் இந்த மாதிரி பழுத்து போனது தெரியும் அதை தூக்கி போட்டுட்டு திருப்பி இந்த டிஷ்யூ பேப்பரை மாற்றிட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் நம்ம. அப்போது அதே மாதிரி இருக்கும். எப்படி நம்ம வாங்கும்போது க்ரீனியாக இருந்ததோ அதே மாதிரி இருக்கும், காஞ்சி போகாது. இங்கே வந்து நான் 10 days ஒன்ஸ் அந்த மாதிரி தான் வாங்குவேன். இந்த பட்டாணியும் பாருங்கள், நான் அந்த மாதிரி தான் வந்து டிஷ்யூ பேப்பர் போட்டு ஸ்டோர் பண்ணியிருக்கேன். இது வந்து நான் டெய்லி யூஸ் வச்சுருக்கேன். அந்த பட்டாணி ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன் இது ஆக்சுவலாக. அதனால தான் இதெல்லாம் விட்டுருக்கு. நான் இன்னொரு பாக்ஸில் வந்து ஃப்ரீசரில் போட்டு வச்சுருக்கேன். தேவையானது கொஞ்சம் மட்டும் தான் கையில் வச்சுருப்பேன். வெளியில் ஃப்ரீசரில் இல்லாமல் வெறும் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தது இது. இங்கே பாருங்கள், இதில் நான் வந்து க்ரீன், நான் பச்சை மிளகாவும் அதே மாதிரி தான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இங்கே ஒரு பாக்ஸ் இருக்குது. இது என்ன பாக்ஸ்னால், இது வந்து தாளிக்கும் போது நமக்கு தேவைப்படுறது கருவேப்பிலை, அதுக்கப்புறம் பச்சை மிளகா, இஞ்சி இதெல்லாம் வந்து ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி இந்த ஒரு பாக்ஸ் எடுத்துகிட்டா போதும் நம்ம தாளிக்கிறதுக்கு. இது ஆக்சுவலாக கொத்தமல்லி இல்லை, தீர்ந்து போச்சு. யூஸ்வலாக கொத்தமல்லியும் ஒரு நல்லா ஆஞ்சி கட் பண்ணி போட்டு வச்சுருப்பேன் நான் வெஜிடபிள்ஸ் எப்படி ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன்னா, இங்கே ஒரு துணிப்பை, இந்த கிளாத் இருக்குது பாருங்கள். இந்த கிளாத் பேக்கில் தான் வந்து வெஜிடபிள்ஸ்லாம் தனித்தனியாக ஸ்டோர் பண்ணியிருக்கேன். எதுக்குன்னா, இது எடுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்குது. ப்ளஸ் இதில் வந்து நம்ம கவரில் வச்சோம்னா என்ன ஆகுதுன்னா, சீக்கிரமாக வந்து உள்ளே வந்து தண்ணி விட்டு கொஞ்சம் பழசாயிடுற மாதிரி, அப்புறம் கொஞ்சம் சீக்கிரமாக காஞ்சி போயிடுற மாதிரியும் ஒரு ஃபீல் இருக்குது. அதுக்காக நான் கிளாத் பேக்கில் போட்டு எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. அதனால தான் அப்படி ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், நான் ஃப்ளவர்ஸை வந்து இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். நான் அது ஒரு 10 days 15 days ஒன்ஸ் தான் ஃப்ளவர்ஸே வாங்குவேன். பட் இந்த மாதிரி உள்ள ஒரு நியூஸ் பேப்பர் போட்டு மேலே இந்த மாதிரி ஒரு பேப்பரும் போட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு எத்தனை நாள் ஆனாலும் உங்களோட பூலாம் வந்து வாடாமல் எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். அதுக்காக இந்த மாதிரி போட்டு வச்சுருக்கேன். இதில் வந்து என்ன வச்சுருக்கேன்னா, லெமன் ஜூஸு. நிறைய ஒட்டுக்காக வந்து லெமன் வாங்கி இந்த மாதிரி நிறைய பழத்தெல்லாம் வந்து பிழிஞ்சு போட்டு வச்சுருக்கேன். எப்போ தேவையோ அப்போ மட்டும் ஒரு 2 ஸ்பூன் ஜூஸ் மட்டும் விட்டு கருப்பட்டி போட்டு நாங்கள் வந்து ஜூஸ் குடிப்போம். அதுக்காக நான் எப்போவுமே மிக்ஸ் ரெடியாகவே வச்சுருப்போம். அவ்வளோதான். இப்படி தான் நான் என்னுடைய திங்ஸ்லாம் வந்து ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வெஜிடபிள்ஸ்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெய்லி இது மாதிரி ஒரு ஆர்கனைசிங் வீடியோஸ் போட போகிறேன். அதனால் ப்ளீஸ் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு டெய்லி நோட்டிஃபிகேஷன்ஸ் கிடைக்கும். தேங்க்யூ.